ஓனர் பொண்டாட்டி, நீ காலேஜ் படிக்கும்போது உங்க வாத்தியார் உனக்கு முட்டை போட்டுட்டாரா? முட்டை வாங்கினா என்ன முட்டாளா? நான்லாம் நல்லா படிப்பேன்டி. நான் மட்டும் முட்டை வாங்கியிருந்தேன் எங்க அப்பா என்ன வெட்டி போட்டிருப்பாரு. சரிடி, நான் வரேன். இப்ப எதுக்குடி இதை கேட்ட? சொல்லிட்டு போடி. நான் உனக்காக முட்டை போடலான்னு வந்தேன்டி. நான் முட்டை போட்டு உங்க அப்பா உன்னை வெட்டி போட்டாருன்னா என்னால நீ சாக வேணாண்டி. நான் போறேன். அப்படியே போயிடு. பண்ண பக்கம் வந்தீங்கன்னா கம்பியை பழுக்க வச்சிருக்கேன். இழுத்து போடுவேன் இழுத்து.